ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நாங்கள் இன்றைக்கி ஆற்றுல மீன் பிடிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆற்றுல நிறைய ஸ்லோப்பியா மீன் கிடக்குது. வலையை போட்டு பிடிக்க போகிறோம். நாங்கள் வலையை போட்டாச்சு. இனி களைச்சி விட்டு ஸ்லோப்பியா மீனை பிடிக்க வேண்டியது தான். தம்பி மீனை கழிச்சிட்டு இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு நிறைய மீன் மாட்டியிருக்கு. அதையெல்லாம் இனி வலையிலேருந்து எடுக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு நிறைய ஸ்லோப்பியா மீன் மாட்டியிருக்கு. ஃப்ரெண்ட்ஸு, சின்ன ஒரு கைலி மீன் மாட்டியிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வலையிலேருந்து மீனெல்லாம் எடுத்தாச்சு. இனி வலையை ஆற்றுல திரும்ப இறக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வலையை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் திரும்ப ஆற்றுல வலையை போடுறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஏற்கனவே போட்டிருந்த வலையில் திரும்ப மீன் மாட்டியிருக்கு. அதை எடுத்துகிட்டு இருக்கோம். போன வருஷம் அணையில பிடிச்சிருக்கானு 2 அணை வந்தது. கேவலப்படுத்திட்டே கண்ணா. கேட்ச் கேட்ச் கேட்ச். இப்போ வர்றது பெரிய சாதனை கிட்டியா. அது இப்போ ஓடன்னு தான் தோணுது. ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் வேலையை போட்டுட்டு இருக்கோம். நிறைய இதோட சின்ன சின்ன பேசி போடு பேசி போடு. இதுல இதுல வா குண்டா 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 நீர் நீர் நீ அங்க பாரு, அந்த முக்குல ஒண்ணு நிக்குது. எங்க நீ வலைய விடு. கீழே போடு தம்பி, இல்லைன்னா செத்துருவேன். விடல தம்பி, அதை அவன் எடுத்து போடுவான். விட்டு விட்டு சீக்கிரம் விட்டு.
உசுன தலையில அந்த இது இருக்குல்ல, அப்ப நீ நான் கலக்கியான்ல வீடியோ எடுத்துட்டேன். யூடியூப்ல உசுனு பெர்மனன்ட் ஜாப். பாத்தியா நிஜமாட்டு ஓடுனது ரெண்டாவது பார்க்கலாம் தானா. நேரு இன்னும் உங்க கிட்ட பக்கத்துல மீன் பிடிச்சிட்டு நிக்கும். உங்க கிட்ட இந்த பக்கம் நீ அங்க நீ இல்ல இங்க நீ எங்களை மறுபடியும் நிறைய மீன் கிடைச்சிருக்கு. வரியா பாருங்க தம்பி வலையை எடுத்துட்டு இருக்கான். நிறைய மீன் போட்டு தைடா இல்ல வந்துட்டு போறியான்னு. நான் விஷ்ணு, கண்ணன், ஜெனிஷ்குமார் எல்லாம் நிற்கும். இல்ல வலையை முதல்ல நுமுறியா கீழே ஓட்டு நில்லு கண்ணா. அது அப்படி இல்லை, இப்படி எடுக்கணும், இப்படி பிடிக்கணும். கூட்டா ஆமா என்ன சொன்ன அழகு போவாங்க யாரெல்லாம் தெரியுமா வேலைக்கு. நானும் அந்த சைடு போயிடுறேன். நான் என்ன அவரை வரையிறேன். சித்திர மாட்டேன் இவனை வீடியோ எடுத்து யாரா இங்க கொஞ்சம் பின்னாடி. ஓகே அவன் என்னடா கிடந்தான். காலத்தை தள்ளட்டாம போ செத்துவன் பார்த்து ஆனால் அறிவு பண்ணுங்க. சிங்கள் பார்த்து சூண்டோசி கிடைக்குதுல இதுல போட்டுருமா ஒரு கடை போதம்புல பெரிய குழப்பம் இல்லை. இல்லை ஐயம்மா இருக்கு அப்படி இப்படி ஒன்று சொல்ல மாட்டான்ல. ஐயா ஒரு வீடியோ லைக் அவ்வளோதான். நான் கண்ணை விஷ்ணு மற்ற தாந்தல் ரமேஷ் ஆட்டங்கள்லேருந்து வரானே. குண்டா என்ன கீழே போகுது விஷ்ணு வேண்டாம் போன இல்ல அதில் ஷேர் பண்ண விடு நீங்க. ஏன்னா மொபைல் நம்பர் புதுசாக எடுத்து போயிட்டா போலி கொஞ்சம் கூட கலக்கு. எப்படியா 10-20 மாட்டிருக்கோம். என்ன பேர் எடுக்க வந்துட்டே தான் இருக்கும் பேரு. வேற லெவல். சுருட்டு தூக்கு
இவன்ட்ட போட கொடுக்காத, இவன் போட மாட்டான். பிடில ரமேஷ் என்னடே ரமேஷ் ஒரு கால் நாங்க போட்டு மேல யாரு நீ எடுப்பா? கை தருவேன், கை கொடு, அப்பதான் எடுப்பான்னு வச்சுக்கிறோம். மாட்டிச்சுரே கொட்டுச்சல மாட்டிச்சுரே கீழே போடு. இங்க நீங்க அதுங்க அங்க நீங்க மீனிடம்மா மீனிடம்மா வர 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 மீன் எடுத்தே டயர்ட் ஆயிடும் போல தண்ணி குடிச்சு பெருமை மீன் இல்ல வேற ரமேஷா ஆமா இன்னொரு கிட்ட வருது பெருசு. அதை இங்கே வச்சு எடுத்துரும். இது பெரிய திட்டாக்கிட்டு பெருசு இல்ல, இவரு கண்ணியத்தை தான் எடுக்கணும். கவலை லைக்குள்ள இல்லை, அடுத்து மீன் உள்ள ஓட்டையிலோடு தான் போவோம். கையை கட்டிடாத, குத்தி விட்டோம். ஓகே வாங்க. ஓகே போதும் போதும். ஓட்டா மைட்டா எல்லாத்துலையும் பின்ன செல்லு எங்க தந்த செல்லு அது முதல்ல நான் இப்ப செல்லோட கீழே இறங்குவேன். மாட்டிச்சு, 2 எண்ணம் தான் மாட்டிச்சு. தம்பி ஒரு பெரிய சாக்கு தான் இருக்குது. ஆமா ஆமா சேனல் எல்லாரும் பாத்துருக்கியா? யூடியூப் சேனல்ல ஒருத்தர் புடியல புடியல தாண்டி பேர் அதுல விலை நம்மளோட அவ்வளவுதான் விலை ஒண்ண மாட்டேன். இந்த விட அது கடந்தது ஆக 2 எண்ணம் காணும். மாட்டினதையும் காணல, 2 எண்ணம் கடந்தல மாட்டிச்சு. நாங்க எத்தனை நம்மள கிடக்கு அது 2வது 2 எண்ணம், முதல் ஒரு 2 எண்ணம், அடுத்து ஒரு 2 எண்ணம் மாட்டிச்சுன்னு சின்ன விடுங்க. எங்க நீங்க அங்க போங்க. நான் எதுக்கு முன்ன ஒண்ணு கையில குத்தி விட்டுறாங்க. படா சைஸ் tilapia வாய்ஸ் எடுத்துருவேன். சொல்லுவேன் நின்றுடவே மாட்டேன், உடனே சொல்லுவாங்க. ரெண்டாக ஒண்ணுமே சொல்லுவாங்க.
மேலே போடு. போடு போடு, இங்க போடு. அதான் அதான் இதுலயா போட்டா கண்ணா அந்த பாலையை கட்டு. இல்ல இக்கல போட்டு எடுத்து இல்ல இந்த பாலை வேணும். ஃபஸ்ட்டு காட்டலாம். போதும் போதும். எல்க மாறி பாலியா இருந்தாலும் கண்ணன் தேவன் நாமத்தையும் எல்லாம் எடுத்து முடிக்கும். இங்க வா சமயத்துக்கு 5 மீன் கிடச்சிருக்கா. கிட்ட வர தட்டு தட்டு தட்டு. இந்த முக்கை பிடிக்கும். இந்த முக்கை பிள்ளை கண்ணா ஒரு சாக்கு போலே இது. இது ஒரே இருக்குல்ல அதுல. இல்ல மறைச்சவங்க அது கேப்ல வந்து இருந்துரு. இப்ப தூக்கி தூர ஏறியானே பப்பகாய போல. வலையடலே விஷ்ணு இது மாட்டுனது எங்கல பாலை கிடக்குது. நீர் மாட்டியாச்சு. மாட்டாது இப்ப பேரு நான் எப்படி எடுத்தாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.